ஒரு அழகான சூரிய காலையில் ஒரு அழகான பண்ணையில் விலங்குகள் மகிழ்ச்சியாக விளையாடினர். அமைதியான மற்றும் அன்பான வாழ்க்கை. ஒரு நாள் ராஜா ஏதோ கண்டுபிடித்தார். ஓஹோ, பெரிய சோள குவியல்! அவரது கண்கள் பேராசையால் பிரகாசித்தன. இது அனைத்தும் என்னுடையது. மற்ற விலங்குகள் பகிர்ந்து கொள்ள வந்தன. இல்லை, இது என்னுடையது மட்டுமே, போங்கள்! அனைவரும் வருத்தத்துடன் சென்றனர். மல்லி சிறிய விதைகளை கண்டுபிடித்தாள். மிகச் சிறிய அளவு மட்டுமே இருந்தது. இது சிறிதே. ஆனால் மல்லிக்கு ஒரு நல்ல யோசனை தோன்றியது. மல்லி தன் விதைகளை பகிர்ந்து கொண்டாள். இதோ பாட்டி, இதோ ராமு. நன்றி மல்லி. அவள் தனக்காக மிகக் குறைவாகவே வைத்துக் கொண்டாள். அனைவரும் மல்லியை நேசித்தனர். மல்லி, நீ மிகவும் நல்லவள். நாங்கள் உன்னை நேசிக்கிறோம். ஆனால் ராஜா தனியாக இருந்தார். ராஜா தன் பெரிய சோள குவியலை பார்த்து பெருமிதம் கொண்டார். என்னிடம் இவ்வளவு நிறைய உள்ளது, அவர்களிடம் மிக குறைவு. ஆனால் அவர் உண்மையான செல்வத்தை புரிந்து கொள்ளவில்லை. வயதான மாடு பாட்டி ராஜாவுக்கு அறிவுரை கூறினாள். ராஜா, செல்வம் என்பது உன்னிடம் எவ்வளவு உள்ளது என்பதில் இல்லை. ராஜா கேட்க மறுத்தார். அவரது பெருமை அவரை தடுத்தது. திடீரென்று வானம் இருளடைந்தது. பெரிய புயல் வந்து கொண்டிருந்தது. அனைவரும் தங்குமிடம் தேடினர். அனைவரும் கொட்டகைக்குள் ஓடினர். மற்ற விலங்குகள் ஒன்றாக கூடினர். அவர்கள் வெப்பத்தை பகிர்ந்து கொண்டனர். ஆனால் ராஜா இன்னும் தனியாகவே இருந்தார். கூரையிலிருந்து மழை கசிந்து கொண்டிருந்தது. கூரையிலிருந்து மழை ராஜாவின் சோளத்தின் மீது விழுந்தது. இல்லை, இல்லை, என் சோளம்! அவரது அனைத்து சோளமும் ஈரமாகி அழிந்து விட்டது. எல்லாம் போய்விட்டது. ராஜா ஈரமாகவும் பசியாகவும் தனியாக அமர்ந்திருந்தார். அவரது அனைத்து செல்வமும் போய்விட்டது. நான் என்ன செய்தேன்? அவர் முற்றிலும் தனியாக இருந்தார். மல்லி பகிர்ந்த விதைகள் பாதுகாப்பாக இருந்தன. ஒவ்வொரு விலங்கும் தங்கள் விதைகளை பாதுகாப்பாக சேமித்து வைத்திருந்தன. புயலிலிருந்து அவை தப்பி பிழைத்தன. பகிர்வதால் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டன. புயல் முடிந்த பிறகு விலங்குகள் ஒன்று கூடினர். ஒவ்வொருவரும் தங்கள் சேமித்த விதைகளை கொண்டு வந்தனர். அவர்கள் தங்கள் வளங்களை ஒன்றிணைத்தனர். ஒவ்வொரு விலங்கும் ஏதாவது ஒன்றை கொண்டு வந்தன. காய்கறிகள், பால், புல், விதைகள். ஒவ்வொன்றும் சிறியது, ஆனால் ஒன்றாக அவை அற்புதமான விருந்து. அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டனர். பகிர்வதால் அனைத்தும் போதுமானதாக உள்ளது. இது மிகவும் சுவையாக உள்ளது. சீப் சீப். நட்பும் பகிர்வும் உண்மையான செல்வம். ராஜா வெளியில் நின்று பார்த்தார். உள்ளே அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். நான் தனியாக இருக்கிறேன். அவர் தனது தவறை உணர்ந்தார். திடீரென்று ஒரு சிறிய குஞ்சு ராஜாவை கவனித்தது. அது அவரிடம் நடந்து சென்றது. ராஜா மாமா, இதை எடுத்துக்கொள்ளு. இரக்கம் ராஜாவின் இதயத்தை தொட்டது. மல்லி ராஜாவை தனியாக பார்த்தாள். அவள் அவரை நோக்கி நடந்து சென்றாள். ராஜா, நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம். மல்லியின் இரக்கம் ராஜாவுக்கு நம்பிக்கை கொடுத்தது. ராஜா தைரியத்தை சேகரித்தார். மல்லி, மன்னிக்கவும். நான் சுயநலமாக இருந்தேன். தவறு செய்தேன். மன்னிப்பு இருவருக்கும் அமைதி தந்தது. ராஜா, எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். மல்லி அவரை உள்ளே அழைத்தாள். நான் வரலாமா? ராஜா மீண்டும் வீட்டிற்கு வரவேற்கப்பட்டார். ராஜா உள்ளே நுழைந்தார். அனைவரும் வரவேற்றனர். அவர் உணவை எடுத்தார். இதை எடுத்துக்கொள் குட்டி. ராஜா மாறிவிட்டார். விலங்குகள் ராஜாவை வரவேற்றன. வரவேற்கிறோம் ராஜா. நன்றி, நான் வீட்டில் இருக்கிறேன். ராஜா மீண்டும் குடும்பமானார். புயல் முடிந்தது. சூரியன் மீண்டும் வந்தது. வானத்தில் ஒரு அழகான வானவில். பண்ணை மீண்டும் பிரகாசமாக இருந்தது. புதிய நாள் தொடங்கியது. அனைவரும் ஒன்றாக வேலை செய்தனர். ஒவ்வொருவரும் உதவினர். ராஜாவும் மல்லியும் ஒன்றாக உழைத்தனர். ஒத்துழைப்பு வலிமையானது. புதிய சோளம் வளர்ந்தது. அனைவரும் அறுவடை செய்தனர். ராஜா அனைவருடனும் பகிர்ந்து கொண்டார். பகிர்வதில் மகிழ்ச்சி. பண்ணையில் கொண்டாட்டம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். நட்பும் பகிர்வும் கொண்டாடப்பட்டது. அனைவரும் ஒரு குடும்பம். பகிர்வது மகிழ்ச்சியை கொண்டு வரும். தனியாக இருப்பது சோகம். ஒன்றாக இருப்பது மகிழ்ச்சி. குட்டீஸ், சுயநலம் நல்லதல்ல. பகிர்வதில்தான் உண்மையான மகிழ்ச்சி. Sharing with others is good and be happy. குட்டீஸ், சுயநலம் நல்லதல்ல. பகிர்வதில்தான் உண்மையான மகிழ்ச்சி. Sharing with others is good
and be happy. ஹலோ டூ டிவி நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடித்ததா? லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.